ஏன் சிட்டு எனக்கு 8 மணிக்கு தானே ஆட்டோ தேவை. நீ 7 மணிக்கே வந்துட்ட. கோயிலுக்கு போகணும்னு மாதவன் சார் தான் வர சொன்னார் மேடம். அவரா? அவர் எப்படி இவ்வளவு சீக்கிரம் எழுந்திருப்பாரு? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காமல் உயர்வில்லையே. ஐயே, அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காமல் உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம். இனிமே இந்த ஆத்துல என்னெல்லாம் கூத்து நடக்க போறதோ. கொசு மருந்து அடிக்கிற மாதிரி. சாரிம்மா. ஏன்னா ஆட்டோ வர சொன்னேளா? ஆமா லட்சு, அம்மா முதல்ல வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால கோயிலுக்கு போகணும்னு பிரியப்பட்டாங்க. அதுக்காகத்தான் ஆட்டோக்காரனை சீக்கிரமாவே வர சொல்லிட்டேன். அம்மா போலாமாம்மா? போலாமே. லட்சுமி, கோயிலுக்கு போயிட்டு வரோம். சத்து இருங்கோ, காஃபி சாப்பிட்டு போங்க. ஆமாம்மா, முதல்ல காலையில 5 மணிக்கு ஏந்ததால அடிவேரெல்லாம் கபகபன்னு எரியுது. டிஃபனையும் முடிச்சுட்டு அப்படியே போயிடலாம். நோ. சுவாமி தரிசனம் முடிக்காம பச்சை தண்ணி கூட பல்லுல படக்கூடாது. இது வெள்ளிக்கிழமைக்கு மட்டும்தானே? எல்லா நாளும் அப்படித்தான். வா வா வா. 7 நாளும் 7:30 தானா? அம்மா. ஏண்டா மாதவா, ரஜினிகாந்த் மாதிரி பாட்டெல்லாம் பாடினா போதுமோ? அதுல அவன் அம்மாவை தூக்கிட்டு போட மாதிரி நீ என்ன தூக்கிட்டு போகப்படாதோ? என்னம்மா, பண்டரி போய் வெயிட் என்ன, உன் வெயிட் என்ன? தாங்குவனா நானு? சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டா. எதுல விளையாடுறது? என் உயிரோடையா? வாடா வாடா. வணக்கம். இப்பயும் ஆட்டோ தானா? ஆமாம்மா, முந்தி 4 வீலர் இருந்தது. ஓ, காரா? இல்ல 2 ஸ்கூட்டர். ஒன்ன வித்துட்டேன், ஒன்னதான் வச்சிருக்கேன். சரி வா வா. வெங்கட்ரமண கோவிந்தா கோவிந்தா. குழந்தைல ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாளே. ஆமாம்மா. இந்தாடியம்மா, பெருமாள் கோயில் குங்குமம். சின்னதா வைங்க பாட்டி, மிஸ் திட்டுவாங்க. அவன் யாரடி அந்த மிஸ்? குங்குமம் வைக்கிறதுக்கெல்லாம் திட்டுறவா? ரோசி மிஸ் பாட்டி. இந்தாம்மா. பூ கொடுறா. இந்தா, நீ இந்த பூ வச்சு குடியம்மா. இந்தா. ஸ்கூல்ல அலோ பண்ண மாட்டாங்க பாட்டி. ஐயோ, நல்ல ஸ்கூலுடி. பூ வைக்க கூடாது, பொட்டு வைக்க கூடாது. அப்பா பாப்பா பாப்பா. ஒவ்வொரு ஸ்கூல்லயும் ஒவ்வொரு ரூல் மாமி. சரி, நீ அதை வச்சுக்கிடியம்மா. என் ஹேருக்கு பூவெல்லாம் செட் ஆகாது, நீங்க வச்சுக்கோங்க. ஏடா மாதவா, அம்மே. மிடில் கிளாஸ் சொல்லித்தானே நீ என்ன கூட்டிட்டு வந்த. இவ பெரிய ஹை கிளாஸ் மாதிரி ஃபீலிங் காட்டுறாளே. ஒண்ணும் இல்லம்மா, அவ பிராமின், நான் எராமின். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கம்மா. ஐயோ, நீங்க வரும்போதே பசி நீங்களே உட்காருங்கம்மா, நான் பரிமாறுறேன். இந்தாங்க சாப்பிடுங்க. என்னடா இது? சப்பாத்தி. அது எனக்கு தெரியாதா? ஏம்மா? இதெல்லாம் வயித்துக்கு ஒத்துக்காதடா. வேற என்ன சாப்பிடுவீங்க? இந்த நெய் ரோஸ்ட், இட்லி இதெல்லாம் கிடையாதா? லச்சு. பிச்சு. நீங்க கேட்டதெல்லாம் சப்ளை பண்றதுக்கு இது ஒண்ணும் அடையாறு ஆனந்த பவன் கிடையாது. குடும்பம் நடத்துற வீடு. சப்பாத்தியும் குருமாவும் இருக்கு, சாப்பிடுங்க. ஏய், சரி சரி, வாங்க போலாம். போங்கப்பா. ஆட்டோ ரொம்ப நேரமா வெயிட்டிங். போங்க. அம்மா, அவ கொஞ்சம் துடுக்கா பேசுவா, தப்பா எடுத்துக்காதீங்கம்மா. அட போடா, அவ துடுக்கா பேசினா நான் அதுக்கு மேல விடுக்கா பேசுவேன். ஆமா, அவ இன்னொரு ஹோட்டல் சொன்னாளே, அடையார் ஆனந்த பவன். அங்க போய் ஒரே ஒரு நெய் ரோஸ்ட். சரிம்மா. கொஞ்சோண்டு சட்னி. சரிம்மா. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு 4 இட்லி. சரிம்மா. இருடா, ஏன்டா அவசரப்படுற? 2 மெதுவடை, ஒரு பொங்கல். ஓகேம்மா. அப்புறம் ஒரே ஒரு பூரி செட். என்னது, சேவிங் செட்டா? ஐயோ, பூரி செட்டுடா. ஓ, பசியில காதெல்லாம் அடைக்குதுமா. எனக்கு தாண்டா காதடைக்குது. ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் விரதம். கொஞ்சமாத சாப்பிடுவேன். ஏண்டா முகம் நம்பியார் மாதிரி ஆயிடுச்சு? ஏன்னு எனக்கே தெரியல. சப்போஸ் மெதுவடை கிடைக்கலைன்னா உனக்கு நான் மிளகா பஜ்ஜி வாங்கிட்டு வரட்டுமா? ஐயோ, என்னமோன்னு வாங்கிட்டு வாடா, போடா. ஏய், என்னடா சுப்ரே? என்னடா ஸ்ரீஹரிகோட்டா சயின்டிஸ்ட் மாதிரி உட்கார்ந்திருக்கீங்க? இந்த ராக்கெட் எல்லாம் விட போறீங்களா? அதை விடு மாதவா, ஹோட்டல் பக்கமா வர மாட்டேன். ஆச்சரியமா இருக்கு. அடா, நம்ம பட்டு மாமிக்கு பார்சல் வாங்க வந்தேன்டா. இந்தாங்க சார். தேங்க்யூ. பில்லு. வாட்டு, சர்வீஸ் டேக்ஸ், சேல்ஸ் டேக்ஸ், லக்ஸுரி டேக்ஸ் இதெல்லாம் பிடிச்சது போக எனக்கு என்ன மீதி வரும்? ஒன்றும் வராது. சிறப்பு. என்ன அசோக் பிள்ளை கையில் எடுத்துட்டு போறான்? இந்தாங்க சார். மதம் வாங்க வா. என்ன ஹவுஸ் ஓனர்? உன் ஆத்துல புதுசா ஒரு மாமி வந்திருக்காளாமே? ஆமா, வந்திருக்கா. அதுல உமக்கு என்ன பிரச்சனை? எக்ஸ்ட்ரா ஒரு டிக்கெட் வந்தா 1000 ரூபா கூட தரணும்னு தெரியாத நோக்கு. வயசான அம்மாவை போய் டிக்கெட்டுங்கிறீரே. பேச்செல்லாம் மாத்தாத போய். ஏற்கனவே 7000 ரூபா கொடுக்குற, இனி 8000 ரூபா கொடுக்கணும். ரொம்ப அநியாயமா இருக்கு.
ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அதெல்லாம் முடியாது ஓய் ஹவுஸ் ஓனர். மாசம் 10,000 ரூபாய் வாடகை நான் தரேன். கேட்டியா 10,000மா? ஏண்டா வாடகை சைக்கிள் எடுத்துட்டு வருவீங்களாடா அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு? சரிங்கய்யா, எக்ஸ்ட்ரா 1000 ரூபாய் போட்டு 8,000 கொடுத்துறேன். ஓகேயா? எதுக்கு இந்த பணத்தாசை? வேளச்சேரியில ஒரு கிரவுண்ட் வாங்கலாம்னு இருக்கிறேன். வாங்கி போட்ட கிரவுண்ட்லயே ஒரு விளைச்சலையும் காணோம். இதுல எக்ஸ்ட்ரா லக்ஷ்மி நான் ஆட்டோல போறேன் ஐயா. இல்ல வேணாம், நான் பஸ்லயே போய்க்கிறேன். ஓகே பை பை. டாடி இவ்ளோ வெஜிடபிள்ஸா? இதெல்லாம் என் ஸ்கூல் புக்ல தான் பாத்திருக்கேன். நானும் என் ஸ்கூல் புக்கில் பார்த்ததுக்கு அப்புறம் இப்போதாண்டி ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். போடி உள்ள போய் படி. ஐயோ, அவ ஆஃபீஸ் விட்டு வந்துட்டா. அவ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள இதையெல்லாம் நாம வெட்டி வைக்கணும். வாலச்சு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காய்கறி எல்லாம் நிறைய இருக்கு. அது அந்த அம்மாவுக்கு அவியல் கூட்டு பொரியல்னு வகை வகையா சாப்பிட்றதான் பழக்கமா. அதான் எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் உனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக. நீ சீக்கிரம் சமையல ஆரம்பி. நீங்க எனக்கு ஹெல்ப் பண்றீங்களா? என்ன விளையாடுறீங்களா? ஆபீஸ்ல நாள் முழுக்க வேலை பார்த்துட்டு அழுத்து சலிச்சு வரேன். இங்க அந்த அம்மாவுக்கு அடுப்படியில புகுந்து நான் வகை வகையா வடிச்சு கொட்டணுமா? சத்தம் போட்டு பேசாதே. அந்த அம்மா காதுல விழுந்துச்சுன்னா கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிட போகுது. போனா போகட்டும், எனக்கு என்ன? அப்படி எல்லாம் சொல்லாத. அந்த அம்மா மாசம் 25,000 வட்டி பணம் தரேன் இருக்குது. பேங்க்ல வேற 30 லட்சம் ரூபாய் பணம் இருக்குதாம். ஈசிஆர்ல 10 ஏக்கர் லேண்ட் இருக்குன்னு வேற சொல்லி இருக்குது. அது மனசுல இடம் பிடிச்சாதானே அப்புறமா அதை நமக்கு எழுதி வைக்கும். அதெல்லாம் எனக்கு தேவை. உன் 2 பொண்ணுங்களையும் கரையேத்த பணம் வேணும்னு அடிக்கடி சொல்லுவியே. என்னமோ பண்ணி தொலைங்க. நீதான் பண்ணணும் சமையல. இந்த வெங்காயமும் தக்காளியும். ஐயோ, என்ன டிவி காணோம்? அம்மா வாஸ்துவுக்காக இடத்த மாத்தி வச்சாங்க. அறிவு இருக்கா உங்களுக்கு? நான் சமைக்கும் போது பாத்துக்கிட்டு சமைக்கணும் தானே அங்க வச்சிருந்தேன். அந்த அம்மா எதுக்கு எல்லாத்தையும் மாத்தி வச்சிருக்காங்க? வேற என்ன இடத்தெல்லாம் மாத்தி வச்சிருக்கீங்க? பீரோ, ஸ்டவ், செடி. அப்படி கிழிச்சுன்னா மறுபடியும் எல்லாத்தையும் அதே இடத்துல வைங்க. இல்ல கொடுங்க. லச்சு, பிச்சு. மாமியார் மருமகள் சண்டையில் கணவர் தூக்கில் தொங்கினார். இது வந்த நியூஸா இல்ல வரப்போற நியூஸா தெரியலையே. காய்கறி கட்டிங் மட்டும் தான் நான் பண்ணேன். மத்தபடி குக்கிங் ஃபுல்லா அவ தான் இழுத்து போட்டுக்கிட்டு அவளே செய்தா. பாலக்காட்டு சமையல்ல லட்சுமி அடிச்சுக்க யாராலையும் முடியாதுமா. ஏமா லட்சுமி, இங்க வா. நீ பாட்டுக்கு வச்சிட்டு போற, எல்லாருக்கும் பரிமாறிட்டு போமா. ஹலோ, இது ஒண்ணும் கல்யாண வீடுல பரிமாறதுக்கு. அவங்கவங்க எடுத்து போட்டு சாப்பிடுங்க. இப்படிதாம்மா வெள்ளந்தியா வேடிக்கையா வினோதமா பேசிட்டு போவா. இது வேடிக்கை. அதாவது நான் என் கையால உங்களுக்கு பரிமாறணுமா அதை அப்படி சூசகமா சொல்லிட்டு போறா. நான் இருக்கேன்லாமா உங்க பையன், நான் உங்களுக்கு பரிமாறேன். போடு. டாடி எனக்கு சாப்பிடுங்கம்மா. பாட்டி இதெல்லாம் என்ன பாட்டி? இது பொரியல், கீரை கூட்டு, அவியல், பச்சடி. இது இன்னொரு பொரியல். இதெல்லாம் நாங்க பார்த்ததே இல்ல பாட்டி. ஏமா? எங்க அம்மா தினமும் ஒரு குழம்பு ஒரு காய் தான் வைப்பாங்க. ஒரு டயட்டியா இருக்கட்டும் மேட். சாப்பிடும்போது உங்க என்ன தொட தொடான்னு பேச்சு? அங்க இருந்து நமக்கு கம்பெனி கொடுக்குறா பாருங்க. ஏண்டா அவ சாப்பிடலையோ? அவளா? நான் சாப்பிட்டு முடிச்ச அந்த இலையில தான் அவ எப்பவும் சாப்பிடுவா. அதெல்லாம் நாய் கூட சாப்பிடாது. என்ன ஜோக்கு பாருங்க. டைமிங்ல அவளை அடிச்சுக்கவே முடியாதுமா. நீங்க சாப்பிடுங்க. என்னமோடா, வளர குழந்தைகளுக்கு காய்கறி தானே ஊட்டம். அத கண்ணிலேயே காட்ட மாட்டா போல இருக்கே. குழந்தைகளை ரொம்ப படுத்துறா மாதவா. ஏய், என்ன இங்க வெட்டி பேச்சு? நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, சாப்பிட்டு போய் சீக்கிரமா படுங்க. ஏண்டா என் முன்னாடியே இப்படி எல்லாம் பேசுறாளே, இதொன்னும் தட்டி கேட்க மாட்டியோ? அம்மா, என்ன பத்தி உங்களுக்கு தெரியாது. எனக்கு கோவம் வந்துச்சு. அப்பா சைலண்டா வெளிய போயிடுவாரு. ஏமா? யார் அடி வாங்குறது? டைமிங்ல இவளையும் அடிச்சுக்க முடியாதுமா. அப்புறம் சிட்டுக்குருவி என்ன சார், வீட்ல லேடி அர்னால்ட் என்ன பண்றாங்க? அவங்களுக்கு என்னடா, மணக்க மணக்க சாப்பிட்டுட்டு மல்லாக்க படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நான் தான் ஒரு தம்மு கட்டலான்னு வந்தேன். ஒரு சிகரெட் இருந்தா கூட. இருக்கிறது ஒரு சிகரெட் தான் சார். தேங்க்ஸ். ஆனா எனக்கு வேணுமே. உன் வியாதியை நான் பகிர்ந்துக்கலாம்னு நினைச்சேன், நீ விட மாட்டேங்கிற. என்ன சார்? கவர்மெண்டே சொல்லுதேடா, சிகரெட் குடிச்சா நுரையீரல்ல புற்றுநோய் வரும்னு. அதே கவர்மெண்ட் தான கடையில வச்சு விக்க சொல்றாங்க. அதெல்லாம் நாம பேசக்கூடாது. ஆமா, எத்தனை வருஷமா நீ சிகரெட் குடிக்கிறேன்னு சொன்ன? நான் ஒரு 15 வருஷமா பிடிக்கிறேன் சார். 15 வருஷமா? அப்ப கன்ஃபார்ம்டா. என்ன சார்? உனக்கு அந்த ரெண்டுல ஒண்ணுதான்டா தொங்கும். சார்
டேய் 2 நுரையீரல்ரா, அதுல ஒண்ணு உனக்கு சுத்தமா காலி ஆயிடுச்சுன்னு சொல்றேன். எப்படின்னு கொஞ்ச நாள்ல நீ ரத்தம் கக்கி சட்டடியா சாஞ்சிடுவ. உன் பொண்டாட்டி ஏத்து வீட்டுக்காரன் கூட ஓடி போயிருவா. உன் குழந்தைங்க 2 பேரும் தேனாபேட்டை சிக்னல்ல உன் குத்தமா ஏன் குத்தமான்னு பிச்சை எடுத்து பொழைக்க போகுதுங்கடா. மாதவன் சார், இத்தனோண்டு சிகரெட்டுக்குள்ள தங்கர் பச்சான் சோக கதை மாதிரி இவ்வளவு எமோஷன்ஸா இருக்குதேடா. இப்பேற்பட்ட சிகரெட்டே எனக்கு தேவையில்லை. டேய் கீழே போட போறியா? நீ போட்டு போயிருவ, வேற எவனா வந்து மிதிப்பான். அவன் கால்ல புண்ணு ஐ புடுத்து சாடணுமா? வேணாம் சார், இந்தாங்க நீங்களே ஃபயர் சர்வீஸை கூப்பிட்டு அனுப்பிச்சிருங்க. போ நான் குப்பை தொட்டியில போட்டுறேன். களவாடிய பொழுதுகள். ஒருத்தங்கிட்ட இருந்து ஒரு துண்டு சிகரெட்டை வாங்குறதுக்கு என்ன உழைப்பு உழைக்க வேண்டியதா இருக்கு. இந்த பொழப்புக்கு பேசாம பிச்சை எடுக்கலாம். அப்ப பிச்சை எடுக்க வேண்டியதானே? ஏன் பொட்டி கடை வச்சிருக்க? என்ன பஞ்சு மிட்டாய் படுத்து கிடக்குது. அப்புறம்டா லட்சு, இன்னும் சேரிலே இருக்க? நைட்டுக்கு மாறலையா? அப்புறம் இந்த அம்மா கூட 2 குழந்தைங்களும் நல்லா ஜாலியாக படுத்து தூங்குதுங்க. அந்த அம்மா வந்தது நமக்கு எவ்வளோ வசதியாக இருக்குது பத்தியா? ஏண்டா டேய், நம்ம என்ன பண்ணுவோம், இந்த அம்மா கொடுக்குறாங்களா 25,000 ரூபா, அதில் ஒரு 7,500 ரூபா எடுத்துகிட்டு போய் கல்யாண் ஜுவல்லர்ஸில் உனக்கு ஒரு நெக்லஸ் வாங்குவோமாடா? பவுனு 25,000 ரூபாய். 7,500 ரூபாய்க்கு யார் நெக்லஸ் தராங்க? அது சரி, நம்ம பிரபு சார்ட்ட சொல்லி ஒரு 50% டிஸ்கவுண்ட் கொடுக்க சொன்னா போச்சு. கசகசாவை எடுத்து கசகசவென்று அரைத்து அப்புறம் எல்லா வேலையிலயும் லேசியா இருக்கேள், இந்த வேலையில மட்டும் குஷி ஆயிடுறேள். என்ன செல்லம் பண்றது? மம்மி கதவை தரங்க. ஐயோ, சிவபூஜையில சில்ட்ரன்ஸ் என்னன்னு பாப்போமா? வாங்க மம்மி. இந்த வரண்டா. என்னடா என்னமாச்சு? மம்மி பாட்டியை வந்து பாருங்க, பயமா இருக்கு. என்னாச்சு தெரியலையே. வாய கீழ பொளந்துருச்சா? வந்து கொஞ்ச நாள் தானே ஆச்சு. மாசம் 25,000 இன்னும் வரலையே லட்சு. வாய் மூடிட்டு வாங்க. சரி சரி. மின்சார சுடுகாட்டுக்கு 5,000 ரூபா கேட்பானே, எங்க போவேன் நானு? அங்க பாருங்க டாடி, பாட்டிய. கொஞ்சமா தின்னதானே? டேய் பசங்களா, பாட்டி கொரட்டை தானடா விடுறாங்க, அப்பா கூட விடுவேன்ல. நீங்க விடுற கொரட்டை பயமா இல்ல டாடி, பாட்டி விடுற கொரட்டை தான் எங்களுக்கு பயமா இருக்கு. மம்மி உங்க ரூம்லயே படுத்துக்கலாம் மம்மி. சரி வாங்க வாங்க வாங்க, எல்லாம் ஒன்று மண்ணா படுத்துக்கலாம். நீங்க எங்க வரீங்க? இல்ல ஒண்ணா படுக்கிறதுக்கு. அங்க இடம் பத்தாது. உங்க அம்மா இருக்காங்கல்ல, துணைக்கு பாடுங்க. லட்சு பிச்சு. அம்மா, இதோட 5 கிலோமீட்டர் ஆயிடுச்சுமா, போதுமா? இன்னும் 5 கிலோமீட்டர் தான்டா. இன்னும் 5 கிலோமீட்டரா? ஏம்மா இப்படி நடக்கிறீங்க? உடம்பு இளைக்கிறதுக்கா? சொல்லுங்கம்மா. இல்லடா, நடந்தாதான் சாப்பிட்டது ஜீரணமாகும். ஜீரணமானாதான் மறுபடியும் நல்லா சாப்பிட முடியும். ஆஹா, அம்மாவோட அக்கவுண்ட்ல இருந்து அவங்க கொடுத்த ஏடிஎம் கார்டை வச்சு பணத்தை எடுத்தாச்சு. ஒரு சாவு ஊர்வலம் வந்தாலும் வந்துச்சு, டோட்டல் டிராஃபிக்கே டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. ஒரு வழியா பேங்க்குக்கு போய் பணத்தை எடுத்து வந்துட்டேன். 25,000 என்னோட சம்பளம், உன்னோடது 15,000, மொத்தம் 40,000 ரூபா. இந்தா வச்சுக்க. உங்க சம்பளம் இல்ல, அந்த அம்மா போட்ட பிச்சை. சரி விடு, மைக் வச்சு சொல்லுவ போல இருக்கு, அதோட விடேண்டி. அப்புறம் ஒரு ஃபில்டர் காப்பியை போட்டு கொடுத்தீங்கன்னா நானும் நீமா உட்காந்து அப்படியே பட்ஜெட்டை போட்டுடலாம். என்னங்கிற பட்ஜெட் எல்லாம் போட்டாச்சு பாருங்க. போட்டுட்டியா? நல்ல நீளமாவே போட்டிருக்கிற. காய்கறி 3000, அரிசி 2000, மளிகை சாமான் 3000, ஹார்லிக்ஸ் போன்விட்டா ஷாம்பு சோப்பு 2000, பால் கார்டுக்கு 2000, கரண்ட் பில் 3000, வண்டி டியூ 2500 சில்லற, கிருஷ்ணா ஆயில் 1500, ரேஷன் 1000, ஸ்கூல் ஃபீஸ் 3000, ஆட்டோ 1500, வீட்டு வாடகை 8000, எனக்கு பஸ் பாஸ் 1000, உங்களுக்கு பெட்ரோல் 2000, உங்க பாக்கெட் செலவு 1000, குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் 1000. மொத்தம் எவ்வளவு வருது? எவ்வளவு போட்டிருக்கிற? 47,000. என்னடி இது 47,000 போட்டு வச்சிருக்கிற? கவுண்டிங்ல விட்டுட்டியா? இல்ல, கவுண்டிங் எல்லாம் கரெக்டா தான். கவுண்டிங் கரெக்டா? என்னடி சொல்ற? அப்புறம் எப்படி 7,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆகுது? ஆகாதா பின்ன? நாம 2 பேரும் சேர்ந்து சம்பாதிக்கும் போது ஏன் சம்பளம் 15,000, உங்க சம்பளம் 12,000, மொத்தம் 27,000 ரூபாய். ஆனா செலவு 25,000 rupeesக்குள்ள தான் வரும். 2,000 சேவ் பண்ணுவேன். இப்ப மட்டும் எப்படி இவ்வளவு செலவாகுது? எல்லாம் கொம்மா நல்லதான். என்னது கொம்மாவா? ஒரு படி அரிசி போட்டா போதுன்னு சொன்னீங்க, இப்போ ஒரு படி அரிசியை ஒரே ஆள் சாப்பிடுறாங்க.
கூட்டு பொரியல் அவியல் தொகையல்னு 5-6 ஐட்டம் வேணுங்கிறாங்க. வந்தா இன்னைக்கு காய்கறி என்ன விலை விக்குதுன்னு தெரியும்ல உங்களுக்கு? என்னடி பண்றது? வகை வகையா வாய்க்கு ருசியா சாப்பிட்ட உடம்புடையாது. வாட்ட சாட்டமா இருக்கிறத பார்த்தாலே உனக்கு தெரிய வேண்டாம். அதனால தான் ஆசிரம சாப்பாடு பிடிக்காம நம்ம வீட்டுக்கு சோறு திங்க வந்திருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கடி ப்ளீஸ். அப்படின்னா எக்ஸ்ட்ரா அவர செலவை நீங்க வேலை பார்த்து கொண்டு வாங்க. வார்த்தையை அளந்து பேசு. யாரை பார்த்து வேலைக்கு போக சொல்ற? கட்டின புருஷனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? சும்மா கத்தாதீங்க. இந்த மாசம் கரண்ட் பில் எவ்வளவு தெரியுமா? எவ்வளவு? 4000 rupees. 4000மா? எப்படி? நான் ஆபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்தா கொஞ்ச நேரம் டிவி பாப்பேன். ஆனா அந்த அம்மா 24 ஹவர்ஸும் டிவி முன்னாடியே கிடையா கிடக்குறாங்க. கரண்ட் பில் ஏறாதா? பாயிண்ட பிடிக்கிறாளே. அந்த ஹவுஸ் ஓனர் எக்ஸ்ட்ராவா ஒரு ஆள் வந்த உடனே வாடகை 1000 ரூபாய் ஏத்திட்டாரு. அது தெரியும்ல உங்களுக்கு? இப்ப என்னடி பண்ணலாம்? அந்த அம்மா சம்பந்தப்பட்ட அனாவசிய செலவெல்லாம் அப்ரப்டா கட் பண்ணுங்க. அப்பதான் கட்டுப்படி ஆகும். அடியே அடி படக்குன்னு கட் பண்ணா பாட்டி பதறி ஓடி போயிருண்டி. கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணுவோம். உதாரணத்துக்கு மாசம் மாசம் போடுற அரிசியில ஒவ்வொரு கரண்டியா குறைச்சிக்கிட்டே வா. அதுக்கு தெரியாது. அது மட்டும் இல்ல, பொங்குற சாப்பாட்டுல கொஞ்சம் சோடாவை பள்ளி போட்டேன்னு வையேன், அதுக்கு பசியே எடுக்காது, கம்மியா சாப்பிடும். இதெல்லாம் ஹோட்டல் டெக்னிக்கு. என்னமோ பண்ணி தொலைங்க. ஆனந்தமே நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே நெஞ்சுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே ஐயையோ ஆனந்தமே நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே ஐயையோ மாதவா. அம்மா அம்மா என்னம்மா இப்படி கத்துறீங்க? கரண்ட் உங்களை ஷாக் அடிச்சிருச்சா? கரண்டே இல்ல, அப்புறம் எப்படிடா ஷாக் அடிக்கும்? போய் என்னன்னு பாருடா. பவர் கட். 2 hours கழிச்சு தான் கரண்ட் வரும். ஐயோ நான் ஸ்நானம் பண்ணணுமே. சாதமா இப்பதானே தின்னீங்க? குளிக்கணும்டா. அதுக்கு என்ன பண்றது? நானும் தான் துணி அயன் பண்ணணும். ஒரு நாளைக்கு பச்சை தண்ணியில குளிங்கோ. லட்சு ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாளே. ஐயோ பச்சை தண்ணி உடம்புக்கு ஆகாதே. டேய் மாதவா, அவகிட்ட போய் கேஸ்ல வெந்நீர் போட சொல்லு. சரிம்மா. போ போ. லட்சு லட்சு பாழடைஞ்ச உடம்புடையாது. கொஞ்சம் இறக்கம் வச்சு இன்னைக்கு ஒரு நாள் கேஸ் ஸ்டவ்ல வெண்ணி போடண்டி. விளையாடுறீங்களா? வருஷத்துக்கு 9 சிலிண்டர் தான் தரா. அதை வச்சு மேனேஜ் பண்றதே எனக்கு பெரிய பாடா இருக்கு. கேஸ் தீந்துடுச்சுன்னா அந்த ஓட்ட ஸ்டவ்ல என்னால புஸ்ஸு புஸ்ஸுன்னு காத்து அடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. லட்சுமி ப்ளீஸ் டி, கிளவி கோஷ்டு போயிருச்சுன்னா இஷ்டம்னா இருக்க சொல்லுங்க, இல்லனா ஆத்த விட்டு கிளம்ப சொல்லுங்க. டேய் மாதவா. அம்மா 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 சொல்லுமா. அம்மா அம்மா நான் ஒண்ணும் ஓசில உட்காந்துங்க சாப்பாடு சாப்பிடல. ஆமாம்மா. மாசம் 25000 ரூபாய் கொடுத்து தான் இருக்கிறேன். புரிஞ்சுதோ? 25000 இழுத்தாதம்மா பெரிய அமௌண்ட் மாதிரி தெரியும். 25ன்னு சொல்லி பாருங்க, புசுக்குன்னு முடிஞ்சிருமா. இது ஒரு க்ஷணம் ஆத்துல இருக்க மாட்டேன். என்ன விட்டுடு. அம்மா கிளம்புங்க கிளம்புங்க. ஏற்கனவே இந்த ஃபேமிலி ஷார்டேஜ்ல ஓடிட்டு இருக்கு. டேய் பாத்தியாடா, அவ என்ன சொல்லிட்டு போறா பாத்தியாடா? அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்க அம்மா. கரண்ட் கட்டுங்கிறது இந்த ஏரியாவில எல்லாருக்கும் இருக்கிறது தானம்மா. இதுக்கு லட்சுமியை மட்டும் குறை சொல்றது என்னம்மா நியாயம்? என்னடா இது பழைய படத்துல நாகையா பேசுற மாதிரி பேசுறேன். இது என்னடா 25000 ரூபாய் என்ன இப்படி எல்லாம் பேச வைக்குது? உன்னை பார்த்தாலும் பரிதாபமா இருக்கு. டேய் உனக்காக இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சரிம்மா சரிம்மா போங்கம்மா புரியுது. அப்பாடா ஒரு வழியா சமாளிச்சாச்சு. அம்மா என்னம்மா அங்க சத்தம்? பச்சை தண்ணிடா குளிருதுடா. அடாடாடா செம்மீன் ஷீரா மாதிரி இருந்தவங்கள சிலுக்கு சுமிதா மாதிரி சவுண்டு கொடுக்க வச்சிட்டாலே இந்த பாவி லட்சுமி.